ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வந்து சேர்ந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பீரோலுக்குள்ளே வளவு டிசைன். இது வந்து துணி டிசைன் மாதிரி இருக்கும், பழங்காலத்து டிசைன். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த டிசைன் தான் ரொம்ப மாடலாக இருக்கும். இப்போ இதை யாரும் விரும்புறதில்ல. இது பழைய பீரோலு, அதில் வைக்கிறக்காண்டி ஒருத்தவ கேட்டிருந்தாங்க, அதனால் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து டிராயிங் வரைஞ்சிருக்கேன். இது இந்த பழைய டிசைன்னால் கொஞ்சம் வேலை கூடுதலாக இருக்கும். இது ஃபுல்லாகவே இது 2 இன்ச்சு காணா பாருங்கள். இந்த பலகா, தேக்கம்பலகா, இதை நம்ம அடித்து கொண்டு வர்றது கொஞ்சம் வேலை கூட. இப்போ டிராயிங் போட்டுட்டேன். இப்போ இதுக்கடுத்து வந்து இப்போ நம்ம ரஃப் அடி போட்டு வச்சுருக்கேன். வளைவுலாம் கட் பண்ணிவிட்டு பாருங்கள், இப்போ குளவு மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இது வந்து 2 பக்கம் 6ஆக கட் பண்ணிவிட்டு நடுவில் உள்ளதில் வந்து நம்ம உளியை வச்சு அடிக்கணும். இதுக்கு நான் யூஸ் பண்ண உளி வந்து 2 இன்ச்சு உளி, ரம்பம் யூஸ் பண்ணேன். ரம்பத்தை வச்சு நடுவில் அறுத்துட்டு கொஞ்சம் இறக்கி அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், கம்ப்ளீட்டாக அடித்து முடிச்சிட்டேன். இது பீரோலுக்கு மேலே வச்சுருவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. ஏதாவது டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.